What's up, Tamil gamers? Finally, it's arrived. கடைசியா மானிட்டர் வந்து சேர்ந்துருச்சு. அதனால நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். நான் உங்களுக்கு ஒரு நல்ல அன்பாக்சிங் வீடியோ, செலக்ட் ஓவர்வியூ அது எல்லாமே கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமேலு ஃபேஸ் டு ஃபேஸ் வீடியோ பண்றதுனால கொஞ்சம் நர்வஸா தான் இருக்கேன். அதனால ஏதாச்சும் இதுக்குன்னு இருக்கும். பட் கண்டிப்பா இது ஒரு நல்ல மானிட்டர் தான். சூப்பரான மானிட்டர், நிறைய ஃபீச்சர் பேக் மானிட்டர். உங்களுக்கு நீங்க கேமிங் மானிட்டர் ஏதாச்சும் இப்போ ரீசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இது கண்டிப்பா உங்க லிஸ்ட்ல இருக்கணும். பிசி கேமிங்க்கும் இது சூப்பரான மானிட்டர், அதுக்கும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் ஃபீச்சர்ஸ் அதோட என்னென்ன வருது அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதுக்கப்புறமேலு நம்ம அன்பாக்சிங் போகலாம். இது ஷிப்பிங் பண்ண பாக்ஸே ரொம்ப பெருசா இருக்கு. இருக்கிற டேபிள் சைஸும் இருக்கிற 4-10 புக்ஸ் வச்சிருக்கிறதுக்கும் இது சும்மா ஷிப்பிங் பாக்ஸ் உங்களுக்கு பெருசா இருக்கு. ஆக்சுவல் மானிட்டர் வந்து கண்டிப்பா அதோட பாக்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஓகே கைஸ், அன்பாக்சிங் ஆரம்பிச்சிடலாம். பயமா போடுறேன். எல்லாருமே ஒட்டிட்டு இருக்கு. ஓகே, அபிஷியல் BenQ நல்ல பாக்ஸ் ஒன்றும் அதிகமா டேமேஜ் ஆகுது இருக்கு. ஏன்னா யூஸ்வலா இவ்வளோ பெரிய மானிட்டர்னா யூஸ்வலா ஷிப்பிங் பண்றப்ப அவங்க எப்பவுமே கேர் எடுக்காம தான் பண்ணுவானுங்க. ஆனா அமேசான்னால கொஞ்சம் நல்லா இருக்கு. Okay guys, this is the actual full-on box. Alright guys, this monitor box, the back side, the front side. பின்னாடி வந்து Frenchல போட்டிருக்கீங்க, frontல Englishல போட்டிருக்கு. So first இதோட features எல்லாம் I'll go through. அதுக்கப்புறமேல் வந்து நம்ம unboxing ஆரம்பிச்சிடலாம். Okay, so one of the best features இதோட previous model நான் ஏன் கேன்சல் பண்ணிட்டு இதை ஆர்டர் பண்ணேன்னா அதில் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் இதில் அந்த மாதிரிலாம் சூப்பராக இருக்குது. ஸோ ஹைட்டும் அட்ஜஸ்ட் பண்ணலாம், டில்ட்டும் பண்ணலாம், அதுவும் இல்லாமல் பிவிட்டும் பண்ணலாம். இப்போ நம்ம ரொட்டேட் பண்ணலாம் சைட் டு சைட் மானிட்டர், அது சூப்பரான ஃபீச்சரு. அப்புறம் இங்கே போட்டிருக்காங்களா அட்வர்டைஸ்மெண்ட், அது வந்து எப்போவுமே இப்போ BenQ மானிட்டர்ஸ் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கேமர்ஸ் மைண்டில் வச்சு தான் பண்ணுவாங்க. அவங்களோட இன்புட் எடுத்துட்டு தான் எப்போவுமே கிரியேட் பண்ணுவாங்க மானிட்டர்ஸையும். அதனால ஜஸ்டின் வாங்கும் பிஆர் பால்ராக் அவங்க வந்து சூப்பரான இருக்கலே ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபைட்டிங் கேம் பிளேயர்ஸ், அவங்க லெஜண்ட்ஸு. ஸோ அவங்களோட இன்புட் எடுத்து தான் இந்த RL2460HT பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபைட்டிங் மோட்னு ஒன்று இருக்கு, ஸ்பெஷலாக கேரக்டர் கலர்ஸ் வந்து வைப்ரண்ட்டாக பாப் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் என்ன பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு 24 இன்ச் TN பேனல் மானிட்டர். அதனால பார்த்தீங்கன்னா ஸ்பீடுக்கு பண்ணது, நம்ம IPS மாதிரி பிக்சர் குவாலிட்டிக்கு பண்ணதில்ல. ஆனாலும் இப்போ பிக்சர் சூப்பராக தான் இருக்கும். இப்போ 1920x1080 60 Hz மானிட்டர். ஸோ கான்சோலுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா இப்போதைக்கு கான்சோல்ஸ் வந்து 60 Hzக்கு மேலே போக முடியாது. ஸோ 60 Hzக்கு நமக்கு தேவையில்லை. பட் பிசிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஒரு RTS எனேபிள் அதுக்கு கன்ஃபிகர் மானிட்டர். ஸோ நீங்கள் மோபா இப்போ அந்த மாதிரி விளையாடுறீங்கன்னா மோபா கேம்ஸ்க்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லீக் ஆஃப் லெஜண்ட்ஸ், ஸ்டார் கிராஃப்ட் அந்த மாதிரிலாம். ஸோ பிசிக்கும் நல்லது. ஸோ நான் சொன்ன மாதிரி இது 24 இன்ச் மானிட்டரு, 1920x1080, ஸோ 1080p ஃபுல் HD, 60 Hz மானிட்டரு, அது இல்லாமல் TN பேனல் மானிட்டரு. அதனால அந்த ஸ்பீடுக்காக பண்ணாலும் இதில் இருக்கிற ரெஸ்பான்ஸ் டைம் வந்து 1 millisecond தான். 1 millisecond GTG கிரே டு கிரே ரெஸ்பான்ஸ் டைம். அதனால இப்போ நம்ம கண்ட்ரோலில் என்ன ஆக்ஷன் அனுப்புறோமோ அது ஒரு 1 millisecond +or-0.01 செகண்ட்ஸில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நம்ம கான்சோல் டிவியில் ரெஸ்பான்ஸ் தெரியும். ஸோ இண்டஸ்ட்ரியில இருக்கலாம் ஃபாஸ்டஸ்ட். ஸோ இந்த மாதிரி இருக்கு. அந்த 1 ms GTG மானிட்டர்ஸ் தான் இருக்கல இண்டஸ்ட்ரியில ஃபாஸ்டஸ்ட். அது இதுலயும் இருக்கு. ஸோ இங்க இருக்கு இந்த கால் ஆஃப் டியூட்டி சாம்பியன்ஸ்லயும்
அவங்களும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ எஃபிஎஸ்க்கும் இது ரொம்ப சூப்பரான மானிட்டர். நான் நிறைய கால் ஆஃப் டியூட்டி விளையாடுவேன், தேர்ட் பர்சன் ஆக்ஷன் அட்வென்ச்சர் விளையாடுவேன். அதனால மோடோ காம்பேட் எனக்கு ரொம்ப வெரி பிக் ஃபேன். ஸோ ஃபைட்டிங் கேமும் எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு. ஸோ ஐ ரியலி லைக் தட். வேற என்ன, அதோட ஃபுல் ஸ்பெக்ஸ் வந்து இங்கே போட்டிருக்காங்க. இந்த ஆர்டிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஸ்மார்ட் ஸ்கேலிங்கு. அது இல்லாமல் இந்த இடத்துல போட்டிருக்க ஃபீச்சர் தான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ 24 inch மானிட்டர்னால அது கீழே இருக்க என்ன சைஸ் வேணாலும், இப்போ 22 wide, 21 wide, 23 wide, அது வரைக்கும் நீங்கள் உங்கள் ஸ்க்ரீனை ஸ்கேல் பண்ணிட்டு அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி விளையாடலாம். ஏதாச்சும் டோர்னமெண்ட் போய் விளையாடுறீங்கன்னா இந்த இங்கே போட்டிருக்க அந்த 1 second. அதுவும் இல்லாமல் அதோட இன்புட்ல இப்போ இதில் ஒரு இன்னொரு ஃபீச்சர் இருக்கு, HDMI அவுட் இருக்கு. அதனால இப்போ கேப்சர் கார்டு வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஏன்னா இப்போ இன்புட் லேக் வந்து குறைக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம கம்ப்யூட்டர் டு கேப்சர் கார்டுலேருந்து அப்புறமேல தான், சாரி, கான்சோல் டு கேப்சர் கார்டு, அப்புறம் கேப்சர் கார்டுலேருந்து நம்ம மானிட்டருக்கு யூஸ்வலாக போடுவோம். அது எக்ஸ்ட்ரா இன்புட் லேக் போடும். ஸோ அதை எலிமினேட் பண்ணுறதுக்கு என்ன போட்டிருக்காங்க, HDMI அவுட் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம லேப்டாப்பில் இருக்கிற மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் கான்சோல் டு மானிட்டர் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அது கேம்ல வந்து நல்லா ஃபுல் எஃபெக்டிவாக விளையாடலாம். அப்புறம் அதுலேருந்து கேப்சர் கார்டு போடுறதுனால உங்களுக்கு இன்புட் லேக் வந்து பயங்கரமாக குறையும். ஓகே கைஸ், ஆக்சுவல் அன்பாக்சிங் இப்போ ஆரம்பிச்சிடலாம். இது எது டாப் பாருன்னு தெரியல. ஸோ இந்த இடத்துல இருக்க அந்த BenQ ஸ்டிக்கர்லேயே நான் கிழிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு கேபிள் ஏதாச்சும் கட் பண்ணாமல் இருக்கும். ஓகே, நல்ல வேலை டாப்பில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது உங்களோட மேனுவல்ஸ், யூசர் மேனுவல்ஸ், டிஸ்க் இருக்குது உள்ளுக்குள்ள. ஸோ அந்த சைடில் வைக்கிறேன். இப்போ இதில் இருக்க 2 போர்ட்ஸுக்கு வந்து ஏன் HDMI ஏன் கொடுக்கலன்னு தான் எனக்கு தெரில. ஆனால் ஒரு டிசப் கேபிளும் ஒரு டிபிஎஃப் கேபிளும் கொடுத்துருக்காங்க. டிசப் ஏகேஏ நம்ம VGA கேபிள், ஓல்ட் ஸ்கூல். இது ஏன் இன்னும் கொடுக்குறாங்கன்னு தெரில. எனக்கு ஒரு டிஸ்பிளே போர்ட் கொடுத்துருந்தா நல்லா இருக்கும். அதான் இப்போ இண்டஸ்ட்ரி அந்த டிரெக்ஷன் தான் ஹெடட். ஸோ ஏன் அது கொடுக்கலன்னு தெரியல. பட் பரவாயில்ல, நம்மளுக்கு எப்போவுமே HDMI கேபிள் என்கிட்ட நிறைய இருக்கு. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இதுதான் டிவிஐடி கேபிள், டூவல் லிங்க்கு. அப்புறம் இது டிசப் VGA கேபிள். அப்புறம் உங்களோட டிசி போர்ட் அண்ட் பவர். அது எங்கே இருக்கீங்கன்னு பொறுத்து, இங்கே இது நார்த் அமெரிக்கன் ஸ்டைல். ஸோ இதுதான் இருக்குது அதோட பேஸ் ஸ்டாண்டு. நான் அப்படியே ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் பற்றி நான் சொன்னப்போ நான் டில்ட் இருக்கு அது இருக்குன்னு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இதுதான் அதோட மெக்கானிசம். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல், இப்போ எத்தனை டிகிரின்னு தெரியல, பட் ரொட்டேட்டும் பண்ண இருக்கிற மானிட்டர் இந்த இடத்துல இருக்கிறது. ஸோ அதை நெக் ரொட்டேட் பண்ணலாம், நல்லா கிளாம்ப் ஆகும். கிளாசிக் BenQ ரெட் அண்ட் பிளாக். அப்புறம் உங்களுக்கு ஆக்சுவல் மானிட்டர் இருக்கு. ஸோ ஆக்சுவல் மானிட்டர் சும்மா நான் லிஃப்ட் பண்ணுறேன். உடைக்காம தான். ஓகே கைஸ், இதை செட் பண்ணிட்டு ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். அப்படியே எடுத்து இந்த ஸ்டாண்டில் அப்படியே நான் செட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி அப்படியே மேக்னெட்டிக் லாக்கு ப்ளஸ் அப்புறம் அந்த இடத்துல சும்மா ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கீ மாதிரி கொடுத்துருக்காங்க. That's that. இதான் மானிட்டரு பின்னாடி. ஓகே, ஸோ நான் அடியில் வந்து இருக்கிற அந்த ஸ்டிக், அந்த ரப்பர்னால வந்து கண்டிப்பாக பிளேஸ்லேயே அப்படியே இருக்கும். ஆனாலும் இப்போ நம்ம டர்ன் பண்ணலாம் அடியில் இருக்க அந்த ஸ்விவல்னால. ஸோ அது அங்கே இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி டில்ட் இருக்கு. அப்புறம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான அந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல் ஸ்கேல் இருக்கு. இந்த இடத்துல எந்த அளவுக்கு ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணலாம். சும்மா இப்படி புஷ் பண்ணி புல் பண்ணாலே அது பாட்டுக்கு வரும். அதுவும் இல்லாமல் இருக்கிறதே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர் வந்து பெவிட். அந்த சைடு
அன்பாக்சிங் பண்ணி முடிக்கிறதுக்கு வருஷம் இருக்கு. ஃபுல் பிவர் பண்ண முடியுமே. அதை இப்பதான் பிகர் பண்ணி முதல் பின்னாடி டில்ட் பண்ணிட்டு அப்புறம் ஸ்விவல் பண்ணு. 490 degree swivel இந்த பிவட் இருக்கு. இந்த அடியில் இருக்க இதுதான் உங்களுக்கு தெரியுது. ஸ்விவலர் ஃபீச்சர் இப்போ தான் கண்டுபிடிச்சி அது ஃபுல் ஒரு 90 degree ரொட்டேஷன். ஸோ இந்த இதோட சைட்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல இருக்குது நம்மளோட HDMI. ஓ ஆமாம், ஓகே. HDMI அவுட் இங்கே இருக்குது. அப்புறம் 2 HDMI இன் இருக்குது. அப்போ நம்ம கிளாசிக் டூவல் லிங்க் DVI இந்த இடத்துல இருக்குது. நம்ம VGA D-sub கேபிள் இங்கே இருக்குது. அப்புறம் D-sub இங்கே இருக்குது. சாரி, D-sub பாருங்க. நம்ம பவர் இங்கே இருக்குது. அப்புறம் மைக்ரோஃபோன் இன், அப்புறம் லைன் இன் இருக்குது. அப்புறம் மைக்ரோஃபோனுக்கும் இருக்குது. ஸோ ஆடியோ ஸ்பீக்கர்ஸ்க்கு லைன் இன் இருக்குது. அப்புறம் மைக்ரோஃபோனுக்கு லைன் இன் இருக்குது. ஏன்னா இதுலேயும் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஆனால் அது 2 watt ஸ்பீக்கர்ஸ் தான். அதனால் அவ்வளோ ஒன்றும் பவர்ஃபுல்லாக இருக்காது, அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக இது மானிட்டர் தான். ஸோ நம்ம டிவி இல்லை. ஸோ அதுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், அன்பாக்சிங் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பண்ணலான்னு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட ஒன்றும் ஃபீட்பேக் எதுவும் நான் ஒன்றும் இப்போ Q&A அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவும் பண்ணதில்லை. அதனால் Q&A பண்ணலான்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஸோ எந்த கொஸ்டினும் இந்த வீடியோ கீழே காமெண்ட்டில் போடுங்க. ஃபேஸ்புக்லேயும் போடுங்க. நான் கண்டிப்பாக ஃபேஸ்புக்கில் இப்போ தமிழ் கேமிங் பேஜில் போஸ்ட் பண்ணுவேன் வீடியோஸை. அதனால் அங்கே பண்ணுங்கள். அந்த மாதிரி Q&A வீடியோ ஒன்று பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரி கேம் ப்ளே வேணாலும் நீங்கள் கேளுங்க. நான் அந்த மாதிரி நான் ப்ளே பண்ண பார்க்குறேன். அந்த மாதிரி கேப்சர் பண்ண பார்க்குறேன் அந்த ஃபுட்டேஜ். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பீஸ் அவுட்.